ஈவினிங் டைம்ல நூடுல்ஸ் வச்சு ஒரு டிஷ் செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பவுல்ல ஒரு முட்டையை உடைச்சு ஊற்றி குட்டி குட்டியா நறுக்கிய வெங்காயம், நூடுல்ஸ் மசாலா, டேஸ்டா இருக்கிறதுக்கோசரம் மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு சுடு தண்ணியில போட்டு நல்லா வேக வச்ச நூடுல்ஸை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். ஒரு பேன்ல எண்ணெய் ஊற்றி கலக்கி வச்ச நூடுல்ஸை ஊற்றி சுற்றியும் எண்ணெய் ஊற்றி பெப்பர் தூள், கொத்தமல்லி தலையை தூவி கொஞ்ச நேரம் வேக விட்டு திருப்பி போட்டு மேலே எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரம் வேக விட்டு எடுத்தோம்னா சுவையான நூடுல்ஸ் ஆம்லேட் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்க, டேஸ்டா இருக்கும்.